விதுரனை தூதுவிடல். அண்ணனிடம் விடை பெற்று விதுரன் சென்றான். அடவி மலை யாரெல்லாம் கடந்து போகி திண்ணமுறு தடந்தோளும் உளமும் கொண்டு திருமலிய பாண்டவர் தாமரசு செய்யும் வண்ணமுயர் மணிநகரின் மருங்கு செல்வான் வழியிடையே நாட்டினுறு வழங்க நோக்கி என்ன முரலாகி தனித்தயத்துள்ளே இணைய பல மொழி கூறி இறங்குவானால் கொம்பினையொத்த மடப்பிடியோடும் கூடி இங்கெய்தி விருந்து கழிக்க. சுப்பிரமணிய பாரதி. இப்பாடல் சூழ்ச்சி சருக்கத்தில் உள்ளது. பொருள்: எம்பி என் தம்பி, மடப்பிடி பாஞ்சாலி, கோமான் அரசன், நுந்தை நும் தந்தை, அடவி காடு, தடந்தோல் வலிய தோல், மருங்கு பக்கம், காடு, அரம்பையர் தேவ மகளிர், புன்மை இழிந்த தன்மை, வீறு வலிமை, சதுரங்க சேனை நால்வகை படைகள். இலக்கண குறிப்பு: பதமலர் உருவகம், காத்தல் தொழிற்பெயர், அழைத்தனன் முற்றெச்சம், நன்செய் புன்செய் பண்பு தொகைகள், மாநகர் தடந்தோள் உரிச்சொற்றொடர், ஞாலமெலாம் மக்களெல்லாம் எல்லாம் என்பதன் தொகுத்தல் விகாரம், தாளமும் மேளமும் பாலடையும் நறுநெய்யும் தேனும் என்னும்மைகள், நுந்தை நும் தந்தை என்பதன் மருவு, அடவிமலையாறு உம்மை தொகை. குயில் பாட்டு. கான பறவை களகளன்னும் ஓசையிலும் காற்று மரங்களிடை காட்டும் இசையினிலும் ஆற்று நீரோசை அருவியொளியினிலும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன். பாரதியார். இசையின் பெருமை பேசும் நூல் இது. காசியில் வாங்கிய நோட்டு புத்தகத்தில் இக்காவியம் எழுதியுள்ளார். 1914 முதல் 1915 இந்நூல் இயற்றப்பட்டது. 1923 வெளியிடப்பட்டது. குயில் மேல் காதல் கொள்வதாக பாடிய பாடல். பொருள்: வாரி கடல், வேயின் குழல் புல்லாங்குழல். இலக்கணம்: நீரோசை ஆரன் தொகை, பழகு பாட்டு வினை தொகை, கலகலன குக்குவென இரட்டை கிளவி. கானப்பறவை ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வளைக்கரங்கள் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இரட்டுற மொழிதல். தொகுப்பித்தவர் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி. தொகுத்தவர் சந்திரசேகர கவிராசு பண்டிதர். ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது ஸ்லேடை. இதனை இரட்டுற மொழிதல் என்று கூறுவர். 2 + உர + மொழிதல் இரட்டுற மொழிதல். எடுத்துக்காட்டு: ஆறு. ஆறு என்பது ஆற்றையும் எண் ஆறையும் குறிக்கும். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துண்ணலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடு புகழான் திருமலைராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே. காவிரியும் குதிரையும். செய்யுள் கிடைமறிக்கும் சேர்பலகை இட்டு முட்டும் ஐயமர மேற்றால் அடர்க்குமே துய்ய நிலை தேடும் புகழ் சேர் திருமலைராயன் வரையில் ஆடும் கதவு நிகராம். ஆடும் கதவும். ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இறையும் மூடி தடையும் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றின் பரபரென்னும் பாரில் பின்னாக்கு மண்டாம் உற்றிடு பாம்பொல்லெனவே ஓது. பாம்பும் எல்லும். பாடியவர் காலமேக புலவர். பொருள்: துண்ணலர் பகைவர், அழகிய மலர். சாடும் தாக்கும், ஆடுபரி ஆடுகின்ற குதிரை.